புதுச்சேரியில் அம்ரித் பாரத் நிலைய திட்டத்தின்படி ரூபாய் 93 கோடி மதிப்பில் நவீனமயமாக்கும் திட்டத்தை பிரதமர் காணொலி மூலமாக துவக்கி வைத்தார். நாடு முழுவதும் அம்ரித் பாரத் நிலைய திட்டத்தின் கீழ் 508 ரயில்வே நிலையங்கள் ரூபாய் 25,000 கோடியில் புதுப்பிக்கப்பட உள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் புதுச்சேரி ரயில் நிலையம் சுமார் 93 கோடியில் நவீனமயமாக்கப்பட உள்ளது. இந்த திட்டத்தை டெல்லியில் இருந்து கொண்டு காணொலி காட்சி மூலமாக பிரதமர் நரேந்திர மோடி அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்தார். மத்திய மந்திரிகள் அஸ்வினி வைஷ்ணவ், ராவ் சாஹப் பாட்டீல், தானவே, தர்ஷனா ஜர்தோஸ் ஆகியோர் இதில் பங்கேற்றனர். புதுச்சேரி ரயில்வே நிலையத்தில் பிரதமரின் காணொலி காட்சி திரையிடப்பட்ட நிலையில் ரயில்வே நிலையத்தில் நடந்த இந்நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் ஏம்பலம் செல்வம், அமைச்சர் நமச்சிவாயம், எம்எல்ஏக்கள் அனிபால் கென்னடி, வி.பி. ராமலிங்கம், அசோக் பாபு, பாரதிய ஜனதா மாநில தலைவர் சாமிநாதன், டிஜிபி ஸ்ரீனிவாஸ் மற்றும் ரயில்வே அதிகாரிகள் உள்ளிட்ட அதிகாரிகள் பலர் பங்கேற்றனர். புதுவை ரயில் நிலையம் பழமை மாறாமல் நவீனமயமாக்கப்பட உள்ளது. இதன்படி புதுச்சேரி ரயில் நிலைய கட்டிடங்கள் தரம் உயர்த்தப்பட்டு கூரை, பிளாசா, வணிக மண்டலம், உணவகம், சிறுவர் விளையாட்டு வசதிகள் ஆகியவை ஏற்படுத்தப்பட உள்ளது. மேலும் பயணிகள் வசதிக்காக தனித்தனி நுழைவு மற்றும் வெளியேறும் வழிகள், வாகன நிறுத்தும் இடங்கள், நகரும் படிக்கட்டு மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு எஸ்கலேட்டர் வசதிகள் அமைக்கப்பட உள்ளது.